ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கரண்ட் பில் கட்ட போகிறதே இல்லை. ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம துறையூரில் ஒரு 3 கிலோவாட் சிஸ்டம் போட்டிருக்கோம். இங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது வாரி பேனல், சோலார் எட்ஜ் இன்வெர்ட்டர். ஸோ இந்த ஆப்டிமைசர் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நம்ம பேனல்ஸோடைய லைஃப் டைம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனுடைய டீக்ரடேஷனை உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்கும். அதனால் அதனுடைய லைஃப் வந்து உங்களுக்கு அதிகமாக வரும். ஸோ நம்ம ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா பேனல் டு ஆப்டிமைசர் வயரிங் பண்ணணும், அப்புறம் ஆப்டிமைசர்ஸ் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணணும், ஆப்டிமைசர் டு இன்வெர்ட்டர் நம்ம கனெக்ஷன் கொடுக்கணும். ஸோ இதெல்லாம் நம்மளுடைய ஸ்கோப்பில் வரும். நம்ம வந்து லைட்னிங் அரெஸ்டர், 3 எர்த்திங், ஸோ இது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாமே ஃபுல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1,95,000 வரும். இதில் 78,000 சப்சிடி கிளைம் ஆகிடும். உங்கள் அக்கௌண்ட்டுக்கு 45 டேஸில் வந்து சேர்ந்துடும். இது எல்லாமே நாங்கள் ஆன்லைனில் உங்களுக்கு டாக்குமெண்டேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இதுதான் நம்மளுடைய ஸ்கோப்பு. ஸோ இது போல் நீங்களும் கரண்ட் பில் கட்ட வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கள் கம்பெனி சோசோ சோலார் சொல்யூஷன்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். டாப் குவாலிட்டி பேனல் அண்ட் டாப் குவாலிட்டி இன்வெர்ட்டர் வித் டாப் குவாலிட்டி வயரிங்கோட நாங்கள் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். தேங்க்யூ.